ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் பிகே கியூபிங். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த டொர்னேடோ அன்பாக்சிங் அந்த வீடியோ கீழே வந்து RS3M வாங்கலாமா இல்லை டொர்னேடோ வாங்கலாமா, எந்த கியூப் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சில பேர் வந்து கம்பேர் வீடியோ கூட போட சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, RS3Mக்கும் எக்ஸ்மேன் டொர்னேடோ V2க்கும் இருக்கிற டிஃபரன்சியேஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பிகே கியூபிங் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கைஸ், வித்தவுட் எனி ஃபர்தர் லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஓகே, ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த RS3M 2020 இந்த கியூப் வந்து எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா, லாஸ்ட் இயர், அதாவது 2020 எப்போ லான்ச் பண்ணாங்க. இந்த கியூப் வந்து யார் லான்ச் பண்ணாங்கன்னா, மோயுங்கிற ஒரு கம்பெனி லான்ச் பண்ணாங்க. இந்த கியூப் வந்து 2020யோட பெஸ்ட் பட்ஜெட் 3x3 கியூபாக இருந்துச்சு. அண்ட் இந்த கியூப் வந்து ரிலீஸ் பண்ணுறப்ப இதோட ரேட் எவ்வளோ இருந்துச்சுன்னா 700 இருந்துச்சு. இப்போதைக்கு ரேட்டு வந்து 670 ருபீஸ் cubeladder.comல. ஸோ இந்த கியூப் வந்து நான் வாங்குறப்ப 700 ருபீஸ்க்கு வாங்கினேன். இப்போ 670 ருபீஸ்க்கு சேல் பண்ணுறாங்க. அண்ட் இந்த கியூப் பார்த்தீங்கன்னா எக்ஸ்மேன் டொர்னேடோ வெர்ஷன் 2 மேக்னெட்டிக் 3x3. இந்த கியூப் வந்து ரீசெண்டாக இப்போ தான் லான்ச் பண்ணாங்க. இந்த கியூப் வந்து இதோட ரேட் எவ்வளோனா 1850. மேபி இதோட ரேட்டு வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அண்ட் இந்த கியூபோர்டு யார் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா, யார் ரிலீஸ் பண்ணாங்கன்னா அங்கிற ஒரு கம்பெனி தான் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் ரீசெண்டாக தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஓகே, ஸோ இந்த கியூப் வந்து என்ன, எப்போ ரிலீஸ் பண்ணாங்க, யார் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்க்கலாம். ஓகே, ஸோ RS3M 2020யோட மெட்டீரியல் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ABS பிளாஸ்டிக் தான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்மேன் டொர்னேடோ வெர்ஷன் 2 கியூப்க்கு அதே ABS பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுத்துலேயும் ஒரே டைப் ஆஃப் பிளாஸ்டிக் தான். அண்ட் RS3Mோட சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 56 மில்லிமீட்டர். அண்ட் எக்ஸ்மேன் டொர்னேடோ வெர்ஷன் 2 அந்த கியூபோட சைஸ் பார்த்தீங்கன்னா 55 மில்லிமீட்டர். தென் இந்த RS3M 2020யோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 85 கிராம்ஸ். அண்ட் இந்த எக்ஸ்மேன் டொர்னேடோ வெர்ஷன் 2 ஓட வெயிட் பார்த்தீங்கன்னா 72 கிராம்ஸ். ஸோ சைஸ் வைஸில் இது ஹையராக இருக்குது. அண்ட் சைஸ் வைஸில் இது ரொம்ப ஸ்மாலராக இருக்குது. அண்ட் வெயிட் வைஸில் இது ரொம்ப கம்மியாக இருக்குது, இது ரொம்ப அதிகமாக இருக்குது RS3M. அண்ட் இது ரொம்ப குட்டியாக இருக்குது எக்ஸ்மேன் டொர்னேடோ வெர்ஷன் 2. ஓகே, ஸோ RS3M 2020ல் யூஸ் பண்ணியிருக்கிற கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் பிரைட் கலர்ஸ். அண்ட் நம்ம எக்ஸ்மேன் டொர்னேடோவில் யூஸ் பண்ணியிருக்கிற கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிரைட் கலர்ஸ். ஓகே, நம்ம ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பெர்ஃபார்மன்ஸஸ் வைஸ் இந்த ரெண்டு கியூப் எப்படிலாம் ரிஃபர் ஆகுது, எப்படி சிமிலராக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் RS3M 2020ல் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் த பாக்ஸும் சரி, கியூப் வந்த உடனே ஓப்பன் பண்ண உடனே சரி, ரொம்ப நாள் கழித்து யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸ்ப்ரிங் நாய்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸ்ப்ரிங் நாய்ஸ்ங்கிறது இந்த கியூப்லேயே வந்து அப்படி தான் இருக்குது. எவ்வளோ தான் லூப் பண்ணாலும் ஸ்ப்ரிங் நாய்ஸ் வந்து கொஞ்சம் தான் குறையும். ஸோ ஸ்ப்ரிங் நாய்ஸ் பாருங்கள், ரொம்ப ஹையராக இருக்கும். அண்ட் நம்ம எக்ஸ்மேன் டொர்னேடோ வெர்ஷன் 2 பொறுத்த வரைக்கும் நாய்ஸே கிடையாது, ஸ்ப்ரிங் நாய்ஸ் கிடையாது. கியூப் ரொட்டேஷன் பண்ணுறப்ப கூட நாய்ஸ் வராது, சும்மா லைட்டாக தான் இருக்கும். இதோட சவுண்டை பாருங்கள், அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப லைட்டாக இருக்கும். அண்ட் பேசிக்காக பார்த்தீங்கன்னா RS3M 2020 வந்து ஒரு மேக்னெட்டிக் கியூப். அண்ட் இதில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறப்ப எந்த அளவுக்கு மேக்னெட் ஸ்ட்ரென்த்து கொடுக்குறாங்களோ அதே மேக்னெட்டிக் ஸ்ட்ரென்த் தான் லைஃப் லாங் இருக்கும். நம்மளால் வந்து அதை மீடியம் பண்ண முடியாது, அதாவது ஹை பண்ண முடியாது. நாம் அப்படி பண்ணோன்னா நம்ம எக்ஸ்ட்ரா மேக்னெட்ஸ் தான் வாங்கி இது பண்ணணும், இல்லை ஹையர் லெவல் மேக்னெட்ஸ் நம்ம வாங்கி இருக்கிற மேக்னெட்ஸ் எடுத்து அதை அப்ளை பண்ணணும். ஸோ நம்ம எக்ஸ்மேன் டொர்னேடோ வெர்ஷன் 2ல் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் மேக்னெட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 டைப்ஸ் ஆஃப் பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த 4 டைப்ஸ் ஆஃப் பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மேக்னெட் வந்து ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும். அடுத்து வந்து கொஞ்சம் லோவாக இருக்கும் மேக்னெட்டிக் ஸ்ட்ரென்த். அடுத்த பாயிண்ட் வந்து ரொம்ப மீடியமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஹையராக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ RS3M 2020ல் அந்த சிஸ்டம் கிடையாது. அண்ட் RS3M 2020 எதுக்கு மெயினாக ஃபேமஸ் ஆச்சுன்னா,
இந்த ஸ்ப்ரிங் கம்பேரிசன் சிஸ்டம்காக தான் ஃபேமஸ் ஆச்சு. அட் த டைம் எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2க்கு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கம்பேரிசன் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்து அன்பாக்சிங் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ரொம்ப கலரிஷாக கொடுத்துருந்தாங்க. ஆஸ் மை பாயிண்ட் ஆஃப் வியூ RS3M 2020யும் மெய்லாங் 3M கியூபும் சேமாக தான் பெர்ஃபார்மன்ஸில் ஒரே மாதிரி தான் இருக்குது. சிமிலாரிட்டி வந்து ஒரே மாதிரி ரொம்ப ரொம்ப சிமிலராக இருக்குது பார்த்தீங்கன்னா. ஆனால் இதில் என்ன ஒரு டிஃபரன்ஸ், மெய்லாங் 3Mக்கும் RS3M 2020க்கும் என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, இதில் ஸ்ப்ரிங் கம்பேரிசன் சிஸ்டம் இருக்குது, அதில் கிடையாது. ஸோ இது வந்து மெயின் திங். ஸோ நம்ம எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2வில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கம்பேரிசன் சிஸ்டம் ரொம்ப அருமையாக கொடுத்துருப்பாங்க. தென் RS3M 2020யோட டூல்ஸ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்ப்ரிங் கம்பேரிசன் சிஸ்டமை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு டூல், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மோயூ ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரிங் கம்பேரிசன் சிஸ்டம் அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இதான் வந்து மெயினாக கொடுத்துருக்காங்க. அந்த RS3M 2020யோட இந்த மோயூ ஸ்க்ரூ ட்ரைவர் பார்த்தீங்கன்னா டென்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அண்ட் இதை வந்து ஸ்ப்ரிங் கம்பேரிசன் பண்ணுறதுக்கு. அண்ட் தென் நம்ம எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2வோட டூல்ஸ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ ட்ரைவரே பார்த்தீங்கன்னா மல்டி லெவலில் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் மேக்னெட்ஸ்னு சொல்லியிருந்தேன். அட்ஜஸ்டபிள் மேக்னெட்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட் டைப்பான நிடில் யூஸ் பண்ணும், அதுதான் வந்து அட்ஜஸ்டபிள் மேக்னெட்ஸ். இதை ஃபிக்ஸ் பண்ணி தான் வந்து எல்லாமே மேக்னெட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நீடில் நம்ம ஸ்ப்ரிங் கம்பேரிசன் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்மேன் டொர்னடோவில் இந்த 2 புள்ளி இருக்கும், இதில் வச்சு தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஃபுல்லாக திருப்ப முடியும். ஸோ இன்னொரு நோட்டிசபிள் திங் என்னென்னா RS3M 2020ல் பார்த்தீங்கன்னா சென்டரில் மேக்னெட்ஸ் இருக்கவே இருக்காது. அண்ட் நம்ம எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2வில் பார்த்தீங்கன்னா இங்கே சென்டரில் ஒரு மேக்னெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து சென்டரில் மேக்னெட் இந்த வால் கியூப்லலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும், இதே மாதிரி தான். ஸோ மேக்னெட்ஸான்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ப்ரூஃப் வேணும்னா இது ஒரு ஸ்டீல் தான். ஸோ பாருங்கள் ஒட்டிக்கிச்சு. ஸோ இது இஸ் அ மேக்னெட். இப்போ RS3M 2020ல் லூபே அப்ளை பண்ணாமல் நம்மளால் டேர்ன் பண்ணோம்னா கொஞ்சம் நமக்கு ஸ்லோவாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும், பார்த்து தெரியும். அண்ட் நம்ம எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2வில் பார்த்தீங்கன்னா லூபே இல்லாமல் கூட ஒரு நல்ல ஸ்மூத்னஸ் அண்ட் ஸ்ப்ரிங் நாய்ஸ் சுத்தமாக வரவே வராது. இதுதான் மெயின் திங். அண்ட் RS3M 2020ல் நீங்கள் லூப் மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா கியூப் வேறு லெவலில் கொடுக்கும் பெர்ஃபார்மன்ஸ். பட் ஸ்ப்ரிங் நாய்ஸுங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அண்ட் RS3M ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்லெஸ் வெர்ஷனை ரிலீஸ் பண்ணாங்க. பட் இப்போ ரீசெண்டாக வந்து ஸ்டிக்கர்டு வெர்ஷனை ஆட் பண்ணியிருக்காங்க. பட் எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2 பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இதில் வந்து ஸ்டிக்கர்டு வெர்ஷன் அவைலபிளாக கிடையாது. ஸோ நாம் இப்போ முக்கியமான பார்ட்டுக்கு வரலாம். ஸோ நாம் இப்போ பார்க்க போகிற பார்ட் என்னென்னா கார்னர் கட்டிங். ஸோ RS3M 2020ல் எக்ஸாக்ட்லி நைஸ் கார்னர் கட்டிங் இருக்கும் பாருங்கள். இது வரைக்கும் போகும். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன். இப்போ RS3M 2020ல் எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு வச்சு மேலே தூக்கினீங்கன்னா ஈஸியாக கார்னர் கட் ஆகும். பட் எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2 மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா இந்த எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2 இந்த பெர்ஃபார்மன்ஸ் வைஸில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்குது. பட் கார்னர் கட்டிங் தான் இதில் கொஞ்சம் அடி வாங்குதுன்னு சொல்கிறாங்க. மேபி அதை ஃப்யூச்சரில் ரிலீஸ் பண்ணுறப்ப கார்னர் கட்டிங் ரொம்ப நல்லா பண்ணிட்டு கூட ரிலீஸ் பண்ணலாம். ஸோ அது எனக்கு கரெக்டாக தெரில, மேபி ஐடியா இருக்குது, வரலாம். அப்படி பாருங்கள், நான் RS3M 2020லையும் அபவ் 45 டிகிரி தான் வச்சுருந்தேன். அப்படி இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து டேர்ன் ஆச்சு. இதில் வந்து பாருங்கள், ரொம்ப இப்படி வைக்கும்போது டேர்னே ஆகாது. அதாவது ஒரு லைட்டாக ஒரு லேக் எடுத்துட்டு தான் கரெக்டாக டேர்ன் ஆகும். பட் RS3M 2020ல் பார்த்தீங்கன்னா ஈஸியாக டேர்ன் ஆகும். இதில் வந்து RS3M 2020லேயே வித்தவுட் லூபே வந்து கார்னர் கட்டிங் மாசாக ஆகுதுன்னா அப்போ வித் லூப் எப்படி ஆகும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அண்ட் எக்ஸ்மேன் டொர்னடோவில் வித்தவுட் லூப் வந்து அது கார்னர் கட் ஆக மாட்டேங்குது. வித் லூப் மேபி ஆக சான்சஸ் இருக்குது. நான் வேணால் லூப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன்.
பேசிக்காக லாக்அப்ஸ் பொறுத்த வரைக்கும் RS3M 2020 வித்தவுட் லூப் பார்த்தீங்கன்னா லாக்அப்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் நல்லா ஃபாஸ்ட்டாக டர்ன் பண்ணும்போது நிறையா லாக்அப்ஸ் வரும். அண்ட் டொர்னடோ வெர்ஷன் 2ல் பார்த்தீங்கன்னா லாக்அப்ஸே அவ்வளோவா ஆகாது. ஏன்னா வந்து அது சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்குது. வித்தவுட் லூபே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தருது. அது எந்த ஒரு குறையுமே கிடையாது. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி RS3M 2020 ரேட்டு வந்து ₹670 cubelela.comல. அண்டு இதோட எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2 ரேட் பார்த்தீங்கன்னா ₹1850 cubelela.comல. அண்ட் இதுதான் வந்து பெஸ்ட் பட்ஜெட் கியூப் ஆஃப் 2020 அது அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் வந்துச்சு. பட் இதுக்கு என்ன பேர் வரும்னு எக்ஸாக்டாக தெரில. ஏன்னா இது இப்போ தான் நியூவாக ரிலீஸ் ஆச்சு. பட் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் எக்ஸ்மேன் டொர்னடோ இஸ் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து சவுண்டே வராது. நிறைய பேருக்கு வந்து ஸ்ப்ரிங் நாய்ஸ் வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகும். ஸோ அவங்களுக்கு வந்து RS3 செட் ஆகுமான்னு தெரில. ஆனால் பேசிக்கலி பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா போத்தும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டுமே அப்படியே மாசாக பெர்ஃபார்ம் பண்ணுது. இதுக்கு ரெண்டுத்துமே வந்து ஒரே பாயிண்ட் தான் கொடுக்குற மாதிரி வருது. ரொம்ப ஹார்டாக இருக்குது. இதுக்கு மார்க் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா சிமிலாரிட்டியாக தான் இருக்குது ஃபுல்லாக. ஸோ இந்த வீடியோவில் வர எல்லா கம்பேரிசனுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கியூப்லேயுமே வந்து லூபே சுத்தமாக கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரையாக தான் இருக்குது. அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். பார்க்கலாம் வாங்க. இந்த RS3M 2020 வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டைம் வந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்து திருப்பினா தான் வந்து U2 ஆகும். பாருங்கள், நல்லா ப்ரெஷர் கொடுக்குறேன். கையே வலிக்குது இந்த ஆள்காட்டி விரல். ஸோ எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2ல் பாருங்கள் வித்தவுட் லூப் இது பாருங்கள். சும்மா லைட்டாக டர்ன் பண்ணுறேன். அவ்வளோ ப்ரெஷரே கிடையாது. ஸோ தட்டி விடுறேன், அவ்வளோதான். சில டைம் நம்ம ஓவர் ப்ரெஷர் கொடுத்தோன்னா U3 ஆகும். U4 வாவ், இது U3 பார்த்தீங்களா. U4 ஆச்சு. எனக்கு அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது வித்தவுட் லூப்லேயே கூட. மோஸ்ட்டாக வந்து நான் ரெண்டு கியூபையுமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அக்கார்டிங் டு யுவர் பட்ஜெட். உங்கள் பட்ஜெட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 700 ஒரு 800 பட்ஜெட் வைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த RS3 எடுக்கலாம். இல்லை என்கிட்ட வந்து 2000 ஸ்பெண்ட் பண்ணுவேன், 2500 கூட ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2 எடுக்கலாம். இல்லை 2500க்கு மேலே கூட ஸ்பெண்ட் பண்ணுவேன்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த டயான்டெங்கன் போகலாம். டயான்டெங்கன் வெர்ஷன் 2 அப்புறம் இந்த கேன் சைட்லாம் போகலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்மேன் டொர்னடோ பெஸ்ட்டாக இருக்குது. இந்த கேன் எக்ஸ் இருக்குல்ல, கேன் எக்ஸ் ரேஞ்சுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது இந்த எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2. பட் நீங்கள் இந்த எக்ஸ்மேன் டொர்னடோ வெர்ஷன் 2 வாங்கின உடனே நான் லாஸ்ட் டைமே வீடியோ போட்டிருந்தேன் அன்பாக்சிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்த உடனே வந்து டோட்டலாக டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன். ஏன்னா வந்து மேக்னெட்ஸ் வந்து ஒரு கரெக்டான லெவல்லே கொடுக்கல. அவங்க மாற்றி கொடுத்துருந்தாங்க. சில சைடு வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, சில சைடு ரொம்ப லோவாக இருந்துச்சு, சில சைடு மீடியமாக இருந்துச்சு. அதை கரெக்டாக பார்க்காம நான் டேர்ன் பண்ணுறப்போ ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு, ரொம்ப லூப் ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் லூப் ட்ரையாக தான் கொடுத்தாங்க, அது வேறு விஷயம். பட் இந்த எக்ஸ்மேன் டொர்னடோ வாங்கின உடனே நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட்ஸ் உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா கியூப் வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் ஒரே வார்த்தை, ரெண்டு கியூபே வேறு லெவல் நீங்கள்லாம் ரெடி பண்ணிங்கன்னா. ஆனால் மோஸ்ட்டாக அது கஸ்டமைஸ் ரொம்ப முக்கியம் RS3Mக்கு. அண்டு ரெண்டு கியூபிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஸ்டமைசபிளாக வச்சுக்கணும். அப்போ தான் அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ரெண்டு கியூபே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்பீடில் இருந்தாலும் சரி, எவ்வளோ ஸ்லோவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தகுந்த மாதிரி உட்காந்துக்கும் ரெண்டு கியூபுமே. அதுதான் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி ரெண்டு கியூப்லேயுமே. பட் என்ன RS3Mல பார்த்தீங்கன்னா மேக்னெட்ஸ் அட்ஜஸ்டபிள் கிடையாது. பட் எக்ஸ்மேன் டொர்னடோவில் பார்த்தீங்கன்னா மேக்னெட்ஸ் அட்ஜஸ்டபிள். அதுதான் ஒரு மெயின் திங். நான் மெயினாக எக்ஸ்மேன் டொர்னடோ ஆர்டர் போட்ட காரணமே அட்ஜஸ்டபிள் மேக்னெட்ஸ் இருக்குது, அப்புறம் குவைட் சவுண்டே வராமல் குவைட்டாக இருக்குது, அப்புறம் ஸ்மூத் டேர்னிங் இருக்குது வித்தவுட் லூப் கூட அப்படின்னு பார்த்து தான் இது பண்ணேன். அண்ட் ரெண்டு கியூப்மே பயங்கரமாக பாப்அப்ஸ் ஆகுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா RS3Mம் சரி, எக்ஸ்மேன் டொர்னடோவும் சரி, எந்த கியூபாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பாப்அப் ஆகும். பட் நீங்கள் டென்ஷன்ஸை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா பாப்அப்ஸ் ஆக சுத்தமாக வாய்ப்பே இல்லை. நீங்கள் இந்த RS3M 2020க்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு டென்ஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா பாப்பப்பே ஆனதில்லை. நான் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா RS3M 2020 வாங்கின புதுசில் சால்வ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கரெக்டான டென்ஷன் வைக்கலை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப் ஆயிடுச்சு. அந்த வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணா போய் பாருங்கள். அதில் வந்து சொல்லியிருப்பேன் எந்த லெவல் கரெக்டாக இருக்குன்ட்டு. ஸோ நான் வந்து அன்பாக்சிங் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இந்த எக்ஸ்மேன் டொர்னடோவுக்கு வந்து எந்த மேக்னெட்டிக் லெவல் கரெக்டாக இருக்கும், கஸ்டமைசபிளாக இருக்கும்னு சொல்ல போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எப்படின்னா என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ
எனக்கு எப்படி கரெக்டாக இருக்குன்னா எல்லாமே வந்து 0.1 தான் வச்சுருக்கேன். அது வந்து கரெக்டாக இருக்குது, பார்த்தா தெரியும் பாருங்கள். எல்லாமே வந்து 0.1 தான் வச்சுருக்கேன். கரெக்டாக வந்து பிளர் ஆகுது, கரெக்டாக பாருங்கள் 0.1 தான் வச்சுருக்கேன், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்கிறேன். 1 வச்சா கரெக்டாக இருக்கும். சில பேர் வந்து ஸ்ட்ராங்கர் மேக்னெட்ஸ் எதிர்பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து 5 சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை 4 சூஸ் பண்ணிக்கலாம், அக்கார்டிங் டு யுவர் விஷ். பட் ஸ்மூத் டேர்னிங்ஸ் வேணும், லாக்அப்ஸே ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 வச்சுக்கலாம் ஆர் 0 வச்சுக்கலாம். அதுதான் என்னோடய மெயின் ஒப்பீனியன். ஓகேவா? ஸோ நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ கன்க்ளூஷனாக என்ன சொல்கிறேன்னா, ரெண்டுக்குமே வேறு லெவல் பெர்ஃபார்மன்ஸ். அக்கார்டிங் டு யுவர் பட்ஜெட் நீங்கள் எது வேணால் தூக்கிக்கலாம், அது உங்களோட ஒப்பீனியன் தான். நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் சில பல பாயிண்ட்ஸ் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன், ஒரு வேளை சொல்லாமல் விட்டுருந்தேன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா கைஸ்? அண்ட் இந்த வீடியோ வந்து முழுக்க 2 கியூவோட கம்பேரிசன் தான். ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சதில்லை. அதான் சொல்லுவாங்களே, ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் இதுவும். மாசான கியூப்ஸ் ரெண்டுமே. அண்ட் கைஸ், உங்களோட ஒப்பீனியன் தான், நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் இந்த 2 கியூப்மே வந்து cubeladder.comல தான் ஆர்டர் போட்டேன். அது உங்கள் இஷ்டம், நீங்கள் எது வேணால் ஆர்டர் போட்டுக்கலாம், இட்ஸ் யுவர் விஷ். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ ஒரு சின்ன ஒரு ஷவுட் அவுட் என்னென்னா, நம்ம கியூபிங் ஜோன் கோச்சிங் சென்டரில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, அதாவது நம்ம ஃப்ரீ கோச்சிங் தந்துட்டு இருக்கோம். அந்த அதாவது என்னெல்லாம் தரோம், அந்த கியூபிங் ஜோனில் என்ன ஃப்ரீ கோச்சிங் எப்படிலாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரீ சப்-10 கோச்சிங் எல்லாமே ஃப்ரீயாக தரும். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கார்ட் சர்வர் லிங்க் அண்ட் டிஸ்கார்ட் ஆப் இன்ஸ்டாலேஷனோட லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த 2 கியூபோட பை பண்ணுற லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் எது வேணுமோ போய் பார்த்துக்கலாம். ஓகே காய்ஸ், உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாடா பை பை, டேக் கேர் ஃப்ரம் PK கியூபிங்.